சினி எக்ஸிபிஷன் போயிருக்கீங்களா? நான் லாஸ்ட் 4 இயர்ஸா போயிட்டுருக்கேன். இந்த வாட்டி சென்னை ட்ரேட் சென்டர் நந்தனம்ல ஆகஸ்ட் 19 அண்ட் 20 கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த எக்ஸிபிஷன்ல டாப் டு பாட்டம் ரிலேட்டட் டூ சினிமா அண்ட் தியேட்டரிக்கல் ஃபீல்டுக்கு தேவையான அனைத்து ஸ்டால்ஸுமே வந்து போட்டிருப்பாங்க. இங்க என்னென்ன மாரி ஸ்டால்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொஜெக்டர் கம்பெனிஸ், சீட் கம்பெனிஸ், ஆடியோ அண்ட் சவுண்ட் சிஸ்டம், ஃபேப்ரிக் அண்ட் வுட்வெல் போர்ட் கம்பெனிஸ், ஸ்மால் கிச்சன் ஆர் கேண்டீன் ரிலேட்டட் கம்பெனிஸ்மே இங்க வந்து ஸ்டால்ஸ் போட்டிருப்பாங்க. நாட் ஒன்லி ஃபார் சினி அண்ட் தியேட்டர் ரிலேட்டட், நம்ம ஹோம் தியேட்டர் செட் பண்ணணும்னு ஐடியாஸ் இருக்கவங்க அண்ட் இங்க நிறைய சீட் கம்பெனிஸ்மே இருக்கும். ரெக்லைனர்ஸ் அண்ட் எக்ஸ்க்ளூசிவான சோஃபாஸ் இந்த மாதிரி கம்பெனிஸுமே வந்து ஸ்டால்ஸ் போட்டிருப்பாங்க. ஸ்மால் கிச்சன் அண்ட் பிரைவேட் கேண்டீன் செட் பண்ணணும்னு நினைக்கிற ஐடியாஸ் இருக்கிறவங்களுமே வந்து விசிட் பண்ணலாம். இவங்க மட்டும் இல்லாம எல்இடி கம்பெனிஸ், கியூப் மாதிரி பெரிய கம்பெனிஸ் எல்லாருமே வந்து ஸ்டால்ஸ் போட்டிருப்பாங்க. ஸ்டெபிளைசர் கம்பெனிஸ் இவங்க எல்லாமும் ஸ்டால்ஸ் போட்டிருப்பாங்க. கேண்டீன் அண்ட் கிச்சனுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் வந்து செல் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் அண்ட் இன்டீரியர் டிசைனர்ஸ், ஆர்கிடெக்சர்ஸ் இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் வந்து நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. யூ கேன் செக் அவுட் அட் bigcineexpo.com in the month of August to October. லொகேஷன் வந்து டிபெண்ட்ஸ். லாஸ்ட் இயர் வந்து மும்பைல கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த வாட்டி சென்னையில கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. And finally, special thanks to GM Audio Chennai. Sound experience was amazing.